ஹே ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் காக்டெயில் வந்து சிக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ அதோட அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில் வந்து சிக்ஸை வந்து காப்பாற்றணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து நம்ம நல்ல ஃபீட் கொடுக்கணும். சோளம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஜில் வந்து எப்பயும் வந்து சன்ஃப்ளவர் சீட் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பேரண்ட்ஸுக்கு ஃபீட் எடுத்து சிக்ஸுக்கு ஃபீட் பண்ண வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா 2 சிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஆச் பண்ணியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் 2 முட்டை வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்து மஸ்ட்டு முட்டை இதுதான் பார்த்தீங்கன்னா சிக்ஸு. இதுதான் ஃபஸ்ட்டு ஆச் பண்ண சிக்கு. ஸோ இது கொஞ்சம் க்ரோத் இருக்குது. நான் பழைய ஃபோட்டோவும் காட்டுறேன், இப்போயும் பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுதான் செகண்ட் ஆச் பண்ண சிக்கு. ஸோ இது இப்போ தான் வந்து க்ரோத் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுலேயும் நான் உங்களுக்கு ஃபோட்டோ காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கும் இதில் டிஃப்ரெண்ட் சிக்கோட அப்டேட்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க தான் பேரண்ட்டு. இதோ ஃபஸ்ட்டில் இருக்குது தான் ஃபீமேலு, அதுதான் மேலு. செம்ம ஒரு செட்டில்டு பேரண்ட் இதானா, சூப்பர் பேரண்ட்டு. ஸோ உங்களுக்கு ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ காய்ஸ்.